ஒரு நாள் மழை பெஞ்சதுக்கு எவ்வளவு அழகா பூத்திருக்கு பாருங்களேன். இவங்க தான் லுகன்யாங், ஒன் ஆஃப் த பியூட்டிஃபுல் வெரைட்டி. இந்த முட்டையா இருக்க பல்ப்ஸ்ல இருந்தா இவ்வளவு அழகான பூ பூக்குது. எல்லோ, பிங்க், ஒயிட்னு ஸ்டார்ட் பண்ணி இப்ப 1000+ வெரைட்டிஸ் கலெக்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ரெயின் லிலிஸ் உங்களுக்கும் வேணும்னா கமெண்ட்ல ரெயின் லிலின்னு டைப் பண்ணுங்க, உங்களுக்கு நான் லிங்க் அனுப்புறேன். கோல்டன் கலர்ல இருக்கா, இதுதான் கோல்டன் காம்பஸ். கண்ணே நம்ப முடியல, அப்படி ஒரு கலர் பிங்க் கேரமைன். இங்க பாருங்க, டபுள் பெட்டல்ல டபுள் ஷேட் கேனரி டைமண்ட். நிறைய பெட்டல்ஸ் இருக்க மல்டி பெட்டல் வெரைட்டி தான் பிங்க் ப்ரோகே. எவ்வளவு அழகா இருக்குல்ல, செம்ம ஜாலி. இன்னும் 3 மாசத்துக்கு தண்ணி ஊத்தவே தேவையில்லை, ஏன்னா மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சுல. சிங்கிள் பெட்டல் வெரைட்டி எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்களேன். இவங்க தான் ரெட் சோடா. கோல்ட் இஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இது அவ்வளவு பழைய வெரைட்டி பெலிகன். ரொம்ப அழகா இருக்கும். கார்டன் சாயில், சாண்ட், கம்போஸ்ட் இது மூணுத்தையும் ஈக்குவல் ரேஷியோல மிக்ஸ் பண்ணோம்னா இதோட சாயில் மிக்ஸ் ரெடி ஆயிடும். பிங்க் கலர் தான் வந்து ஃபியூஜி, இவங்க கண்மணி. 1000 வெரைட்டிஸ்க்கும் இது மாதிரி நேம் எழுதி வச்சிருக்கோம். ஸோ எந்த வெரைட்டியும் மிக்ஸ் ஆக சான்ஸே இல்லை. எவ்வளவு டார்க்கா இருக்குல்ல, டார்க் ரெட் என்கே. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க. பாய்.